இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸு சேமியாவில் பால் போட்டு செய்கிற சேமியா பால் பாயாசம் தாங்க. அதுக்கு நெய், முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, பால் பாக்கெட்டு, 2 சேமியா பாக்கெட்டு எடுத்துக்கணும். சேமியாவை நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து பாலை கொதிக்க வச்சு சேமியா கொட்டி முந்திரி பருப்பு, திராட்சையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். சேமியா பாயாசம் ரெடி ஆகிடுச்சிங்க. சேமியா பால் பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.